தேசகால பரிச்சின்னா. நாடுகளாலும் காலத்தினாலும் பிரிக்கப்படாதவள் அல்லது வேறுபடுத்தப்படாதவள். சர்வகா, எங்கும் நிறைந்திருப்பவள். சர்வ மோகினி, எல்லோரையும் மோகிக்கச் செய்பவள். சரஸ்வதி, சரஸ்வதி வடிவாக இருப்பவள். சாஸ்திரமயி, சாஸ்திரத்தாலேயே அறியத்தக்கவள், அதற்காகவே சாஸ்திரங்களை படைத்தவள். சாஸ்திர வடிவாக இருப்பவள். குஹாம்பா, இருதய குகையில் இருப்பவள் அல்லது குஹனுக்கு தாய். குஹ்ய ரூபிணி, இரகசியமான ரூபம் கொண்டவள். சர்வோபாதி விநிர்முக்தா, மனதில் எவ்விதமான கலக்கமும் இல்லாதவள், எந்த ஒரு உபாதையும் இல்லாதவள். சதாசிவ பதிவிரதா, சதாசிவனின் பத்தினியானவள். சம்பிரதாயேஸ்வரி, சம்பிரதாயத்திற்கு தலைவியாக இருப்பவள். சாது, யுக்தமானவள். ஈ என்கிற காமகலா அக்ஷர ரூபமாக இருப்பவள். குருமண்டல ரூபிணி, அன்னை குருமண்டலமாக இருந்து காமகலா ரகசியத்தை உணர்த்துகிறாள். குருமண்டல ரூபமாக இருப்பவள். குலோத்தீர்ணா, குலம் என்னும் இந்திரிய சமூகத்தால் அறிய முடியாத ரூபத்தை உடையவள். பகாராத்யா, சூரிய மண்டலத்தில் ஆராதிக்கத்தக்கவள். மாயா, மாயையாக இருப்பவள். மதுமதி, யோக அடுக்கில் ஏழாவது நிலையில் மதுமதி என்ற உருவம் எடுத்தவள். மகி, பூமி ரூபமாக இருப்பவள். கணாம்பா, கணபதிக்கும் சிவனாரின் கணங்களுக்கும் தாயாக இருப்பவள். குஹ்யகாராத்யா, இரகசிய இடத்தில் ஆராதிக்க தகுந்தவள். கோமலாங்கி, அழகிய அங்கங்களை உடையவள். குருப்ரியா, குருவுக்கு பிரியமானவள் அல்லது குருவிடம் பிரியமுள்ளவள். குரு பத்தினி, ஸ்வதந்திரா, சுதந்திரம் படைத்தவள் அல்லது எல்லா தந்திரங்களையும் தனதாக்கிக் கொண்டவள். ஸ்வதந்திரம் என்னும் தந்திர வடிவானவள். சர்வதந்திரேஷி, சர்வ எல்லா, தந்திரேஷி தந்திரங்களுக்கும் ஈஸ்வரி, எல்லா தந்திரங்களுக்கும் தலைவியாக விளங்குபவள். தட்சிணாமூர்த்தி ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபமாக இருப்பவள். சனகாதி சமாராத்யா, சனகாதி முனிவர்களால் ஆராதிக்கப்பட்டவள். சிவஞான பிரதாயினி, சிவ தத்துவத்தை உணர்த்துபவள். சித்கலா, சித் கலையாக இருப்பவள். ஆனந்த கலிகா, உயிர்களிடம் ஆனந்தமயமாக இருப்பவள். பிரேமரூபா, பிரேமம் அன்பு, பிரேமமே உருவமாக படைத்தவள் அதாவது அன்பே உருவாக இருப்பவள். பிரியங்கரி, ஆனந்தம் அன்பு என பக்தர்களுக்கு பிடித்ததையே கொடுப்பவள். நாம பாராயண பிரீதா, நாம பாராயணத்தில் பிரீதி உள்ளவள். நந்தி வித்யா, நந்தி தேவரால் உபச்சாரங்கள் செய்யப்பட்டு ஸ்ரீவித்யால் ஆராதிக்கப்பட்டவள். நடேஸ்வரி, சிதம்பரத்தில் நடனம் செய்யும் அந்த நடராஜ பெருமானின் நடனத்திற்கு சமமான நடனம் செய்பவள். மித்யா ஜகததிஷ்டானா,
பொய்யான உலகத்திற்கு அதிஷ்டான தேவதையாக இருப்பவள். முக்திதா, மோக்ஷம் கொடுப்பவள். முக்தி ரூபிணி, தானே மோக்ஷ ஆனந்தமாய் இருப்பவள். லாஸ்யப்ரியா, நர்த்தனத்தில் விருப்பம் உடையவள். லயகரி, நர்த்தனத்தையும் கீதத்தையும் சேர்ப்பது லயம், அந்த லயமாய் இருப்பவள். லஜ்ஜா, ஹ்ரீம் பீஜம் லஜ்ஜா பீஜம் எனப்படும், அதன் வடிவாக இருப்பவள். அல்லது லஜ்ஜை என்றால் வெட்கம், லஜ்ஜையின் வடிவாக இருப்பவள். ரம்பாதி வந்திதா, தேவலோக கன்னியான ரம்பை முதலியவர்களால் வணங்கப்பட்டவள். பவதா வசுதா விஷ்டிகி, காட்டுத்தீ போன்ற பிறவி துன்பத்திற்கு அமிர்த மழையாக இருப்பவள். பாப்பாரண்ய தவானலா, பாவம் என்னும் முள் நிறைந்த காட்டிற்கு பெருந்தீயாக இருப்பவள். தௌர்பாக்கிய தூள வாதூலா, சுழல் காற்று எப்படி இளவம் பஞ்சை பறக்கடிக்குமோ அதை போன்று துர்பாகியத்தை பறக்கடிப்பவள். ஜராத்வாந்த ரவி பிரபா, சூரியனானது எப்படி தன்னுடைய ஒளியினால் இருளை போக்குமோ அதை போன்று முதுமையை போக்குபவள். பாக்யாப்தி சந்திரிகா, நிலவானது கடலை பொங்கச் செய்யும், அதுபோல் பாக்யம் என்னும் கடலுக்கு நிலவு போன்றவள். பக்த சித்த கேகி கணா கணா, மேகத்தை கண்ட மயில் தன் தோகைகளை விரித்து ஆடும், அதுபோல் பக்தர்களின் மனமாகிய மயிலுக்கு மேகம் போன்றவள். ரோக பர்வத தம்போலிகி, ரோகம் என்றால் நோய், பர்வதம் என்றால் மலை, நோய் என்னும் மலையை பிளக்கும் வஜ்ராயுதம் போன்றவள். மிருத்யுதாரு குடாரிகா, மிருத்யு என்றால் மரணம், குடாரக என்றால் கோடரி, மரணமாகிய மரத்தை வீழ்த்தும் கோடரி போன்றவள். மகேஸ்வரி, மகேஸ்வரனின் ஈஸ்வரி அதாவது தலைவி. மகாகாளி, மகாகாளியாக அவதாரம் எடுத்தவள். மகாகிராசா, பொதுவாக மகா என்றால் பெரிய என்று அர்த்தம். பிரம்மசூத்திரம் என்ன கூறுகிறது என்றால் 36 தத்துவங்களையும் ஒரு சேர தன்னுள் அடக்குபவள் அல்லது எல்லாவற்றையும் பெருங்கவளமாக விழுங்குபவள் என்று அர்த்தம். மகாஷனா, பெருந்தீனி கொள்பவள். அபர்ணா, பர்ணம் என்றால் இலை, இலையை கூட தவிர்த்து கடுந்தவம் செய்தவள் அல்லது யாருக்கும் கடன்படாதவள். சண்டிகா, கோபம் கொண்டவள். சண்டமுண்டாசுர நிஷூதினி, சண்டன் முண்டன் என்ற அசுரர்களை கொன்றவள். க்ஷராக்ஷராத்மிகா, அழியக்கூடியதும் அழிவில்லாததும் ஆக அனைத்துமாக இருப்பவள். சர்வலோகேஷி, எல்லா உலகங்களுக்கும் தலைவி. விஸ்வதாரிணி, உலகங்கள் அனைத்தையும் தாங்குபவள். த்ரிவர்கதாத்ரி, அறம் பொருள் இன்பம் என்ற மூன்றையும் தருபவள். சுபகா, சௌபாகியத்தின் வடிவானவள். த்ரயம்பகா, மும்மூர்த்திகளுக்கும் தாயானவள் அல்லது மூன்று கண்களை உடையவள். த்ரிகுணாத்மிகா, தமோகுணம் ரஜோகுணம் சத்வகுணம் ஆகிய முக்குணம் வடிவானவள். ஸ்வர்கா பவர்கதா, ஸ்வர்க்கத்தையும் மோக்ஷத்தையும் தருபவள். சுத்தா, அப்பழுக்கற்றவள். சபா புஷ்ப நிபாகிருதிகி, செம்பருத்தி பூவின் நிறம் உடையவள். ஓஜோவதி, இந்திரியங்களின் கூர்மையும் வன்மையும் அதாவது ஓஜஸ் உடையவள். தியுதி தரா, ஒளி பொருந்தியவள். யக்ஞ ரூபா, யக்ஞங்களின் வடிவானவள். பிரியவிரதா,
விரதங்களில் பிரியம் உள்ளவள். துராராத்யா பூஜைகளுக்கும் ஆராதனைக்கும் உரியவள். துராதர்ஷா வெல்ல முடியாதவள். பாட்டலி குசும பிரியா பாதிரி என்னும் பூவில் பிரியம் உள்ளவள். மகதி உலகங்களில் எல்லாவற்றிற்கும் மூத்தவள் அல்லது பெரியவள். மேருநிலையா மேருவில் இருப்பவள். மந்தார குசும பிரியா மந்தார பூவை விரும்புபவள். வீராராத்யா வீரர்களால் அதாவது ஞானிகளால் ஆராதிக்கப்பட்டவள். விராட் ரூபா பிரம்மாண்டமான அண்டங்களின் உருவமானவள். விரஜா மாசற்றவள். விஸ்வதோமுகி சூரியன் சந்திரன் என்ற கண்களால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருப்பவள் அல்லது எல்லோருடைய கண்களால் பார்த்து கொண்டு இருப்பவள். பிரத்யக் ரூபா மனது அல்லது ஆன்மாவை புரிந்து கொண்டால் அவள் யார் என்பது நமக்கு புரியும். ஆன்மாவின் வடிவானவள். பராகாஷா பரந்த ஆகாயத்தின் உருவமானவள். பிராணதா உயிரை கொடுப்பவள். பிராணரூபிணி ஜீவனுடைய பிராணனாக இருப்பவள். மார்த்தண்ட பைரவாராத்யா மார்த்தண்ட பைரவரால் பூஜிக்கப்பட்டவள். மந்திரினி ஞஸ்திய ராஜ்யதூஹு மந்திரினி தேவியிடம் ராஜ்யபாரத்தை ஒப்படைத்தவள். திரிபுரேஷி மூன்று நகரங்களின் அதிபதி அல்லது சர்வ அசாமய பரிபூரக சக்கரத்தின் தேவதை. ஜயத்சேனா யாராலும் வெல்ல முடியாத போர் படைகளை உடையவள். நிஸ்திரை குன்யா மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவள். பராபரா ஆத்மாவின் உள்ளும் வெளியும் இருப்பவள். சத்யஜானானந்த ரூபா சத்தியம் ஞானம் பரமானந்தம் ஆகிய மூன்றின் மொத்த வடிவமாக இருப்பவள். சாமரஸ்ய பராயணா எப்பொழுதும் அமைதியை விரும்புபவள். கபர்தினிகி ஜடா முடியுள்ள சிவபெருமானின் மனைவி. கலாமாலா எல்லா கலைகளையும் மாலையாக அணிந்தவள். காமதுக் பக்தர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யும் காமதேனு. காமரூபிணி நினைத்த வடிவை எடுப்பவள். கலாநிதி கலைகளின் இருப்பிடம் அல்லது கலைகளின் பிறப்பிடம். காவியகலா காவியங்களின் பிறப்பிடமாக இருப்பவள். ரசக்ஞா கலைகளின் அர்த்தத்தை அறிந்தவள். ரசஷேவதி கலைகளின் பொக்கிஷம்.